Hi guys, good morning. අද තමයි අපේ ඔරියන්ටේෂන් එකේ පළවෙනි දවස. මේ අපි බෝඩි මේ ඉඳලා යන පාර. ஹாய் காய்ஸ் குட் மார்னிங் மிச்ச நாளைக்கு பிறகு இன்றைக்கி யூனிவர்சிட்டியில் எங்களுக்கு ஓரியன்டேஷன் டே 1. எனக்கு வந்து யூனிவர்சிட்டி மாறிக்கு ருகுனுக்கு ஜஃப்னாலேருந்து ருகுனுக்கு இப்போ மாறி இப்போ ருகுனுவில் ஓரியன்டேஷன் டே 1. அதுக்கு தான் போகிறதுக்கு இப்போ பொடிய மாதிரிலாம் போர்டிங்லேருந்து வெளியே வந்தேன். ඉතින් ඔයාලට පේන්නේ නැතිනේ මේ view එක දැක්ක ගමන් කොහෙද කියලා. මේ ලස්සන රුහුණ විශ්වවිද්‍යාලය. ඉතින් ඔයාලා දකින්න නැතිනේ මගේ කලින් වීඩියෝස්. මං හිටියේ ජෆ්නා යුනිවර්සිටි එකේ. දැන් මට බෝට්ටුවක් හම්බෙලා තමයි මේ යුනිවර්සිටි එක සිලෙක්ට් වෙලා තියෙන්නේ. ஜஃப்னாவில் கொஞ்சம் நேரத்தோட ஓரியன்டேஷன் நடந்தது. ஜூனில் மாதிரி ஓரியன்டேஷன் நடந்த ருகுனுவில் வந்து October 7th தான் ஃபஸ்ட் டே. ஓரியன்டேஷனுக்கு ஃபஸ்ட் டே. எங்களுக்கு ஓரியன்டேஷனோட அகாடமிக்கும் அதோடய அப்படியே பேத்துரும். ஜஃப்னாவில் வந்து ஓரியன்டேஷன் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஆன்லைனில் நடந்து ஒரு 3 மாதம் நடந்து அதுக்கப்புறம் நவம்பரில் தான் அகாடமிக் ஸ்டார்ட் ஆகிய ஜஃப்னாவில். எங்களுக்கு ஃபெஸ்ட் நாள் சுட்டி ஃபெஸ்ட்டுக்கு வெல்கம் செமினி நடந்த பெரிய ஆடிட்டோரியம் ஒன்றில். அதில் வந்து எல்லா சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டும் அவங்களோட பேரண்ட்ஸும் வந்து ஜாயின்ட் ஆகின. வெல்கம் செமினியில் தீண்ட ஸ்பீச், வைஸ் சான்சலர்ட ப்ரொஃபஸர்ஸ்கிட்ட கொஞ்சம் பேர் ஸ்பீச் இருந்து. இதில் மெயின் விஷயமே டான்ஸிங். 2 டான்ஸிங் நடந்து நல்லா ஃபன்னாக அయింது. அதெல்லாம் යාළුවනේ ඉතින් ෆස්ට් ඩේ හින්දා අපිට ලොකු වෙල්කම් සෙරමනි එකක් තිබ්බා. අපේ ඩීන්ස් වයිස් චාන්සලර් ඇතුළු ප්‍රොෆෙසර්ස්ලා ගොඩක් කතා කරා. ඒ වගේම ලස්සන ඩාන්සින් අයිටම්ස් එකක් අපි හොඳට එන්ජොයි කරා. ඇත්තටම ලස්සන ඉවෙන්ට් එකක් මේක. எங்களோட வெல்கம் செமினியில் தான் டீன்ஸ் அவார்டும் நடந்தது. டீன்ஸ் அவார்டில் வந்து கேஷ் ஒரு கணக்கும் மெடல்ஸும் கொடுத்தேன்.
ඉතින් මේ සෙරමනි එකේදී අපේ සීනියර් අයියලා අක්කලාට ඩීන්ස් අවෝඩ් කෑෂ් ප්‍රයිස් එහෙම දුන්නා. රාජකුමාරයන් කුමාරියන් ඉන්න පළාතක් දපුරු රාසයන් රාසියන් ඉන්න කැලෑවක් පුංචි සුරංගනාවන් සැඟවි ඉන්න වලාවක් අපට හිතමතේ රජු. ඉතින් මේ සෙරමනි එක ඉවර වෙනාත් එක්කම අපිට කිරිපැද්දකුත් ෆ්‍රී හම්බුණා. ඊට පස්සේ අපි දැන් කට්ටියම යන්න හදන්නේ දවල් කෑමට. எங்களோட வெல்கம் செரமனி வந்து அவ்வளோ தான். அப்போ அது முடிஞ்சதோட எங்களுக்கு வந்து 2 பால் பேக்கெட்டும் தந்து எங்களுக்கு பிரேக் ஒன்று தந்து 1 hour பிரேக் உண்டு. எங்களோட லஞ்ச் டைம் முடிச்சுட்டு அப்படியே எங்களுக்கு அதுக்கப்புறம் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணேன். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோன்னு சயின்ஸ் ஃபேக்கல்ட்டியில் பேத்து தான் அதுக்கப்புறம் நாங்கள் பொடி மாதிரிலாம் போனால் அது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்குண்டு. ඉතින් අපි දවල් කෑමට යද්දී අපිට සීනියර්ස් අක්කලා අයියලා අපිට සුබ්බැතුම් කාඩ් දුන්නා. ඉතින් ගයිස් මේක තමයි අපේ මේන් එන්ට්‍රන්ස් එක. හරිම ලස්සනට සරසලා තිබ්බයි දෙපැත්තත් view එකත් මාර ලස්සනයි. මේක තමයි සුබ්බැතුම් කාඩ් එක ගයිස්. හරිම ලස්සනයි. මල් දෙකකුත් දුන්නා. මේ තින් අපි මේ කැන්ටින් යන පාර අපි මේ දවල් කෑම කන්න යන්නේ. இதுதான் காய்ஸ் எங்களோட மெயின் என்ட்ரன்ஸில் வந்து எங்களுக்கு சீனியர்ஸ் வந்து எங்களுக்கு ஒரு கார்டு ஒன்று தந்து அதையும் எடுத்து உண்டு அப்படியே நாங்கள் கேன்டீன் போகிற வழியில் இது தான் எங்களோட கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட். இதுதான் எங்களோட லெக்சர் ஹால். யூனிவர்சிட்டினா ஃபுல்லாக பசந்தாக தான் இருந்து உள்ளுக்கு ஒரு குளம் உண்டு மீது நல்லா பசந்தாக இருந்து நாங்கள் சாப்பாட்டு தின்னு முடித்ததும் எங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த யூனிவர்சிட்டி ரெஜிஸ்ட்ரேஷன். அப்போ அதுக்கு வந்து சயின்ஸ் ஃபேக்கல்ட்டிக்கு போகணும். அப்போ நாங்கள் பொடிய மாதிரிலாம் அதுக்கு போகணும். அதில் போனால் நாங்கள் போக எல்லாம் ஃபுல்லாக இந்த வெளியே ஃபுல் லைன் ஒன்லின்னு தான் போகணும். ඉතින් අපි කාල කෙලින්ම අපේ රෙජිස්ට්‍රේෂන් එක කරන්න. ඒක තිබ්බේ අපේ සයන්ස් ෆැකල්ටියේ. අපි යන වෙලාවේ නම් ගොඩක් කට්ටිය හිටියා රෙජිස්ට්‍රේෂන් කරන්න එතන. காய்ஸ் இன்றைக்கு அவ்வளோ தான். இன்றைக்கி வந்து எங்களுக்கு வெல்கம் செரமனியும் ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான் இருந்தது. அதோட அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் யூனிவர்சிட்டியை சுற்றி பார்த்து என்னென்ன ஈக்கி ஜிம்மெல்லாம் மீக்கி உள்ளுக்கு எங்களுக்கு ஜிம்மெல்லாம் போயிலும் எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நாங்கள் போர்டிங்க்கு போகமான்ட்டு ரெடி ஆகினேன். அதோட எங்களோட இந்தியோட vlog முடிச்சுக்கொள்கிறோம். දැන් ගයිස් අපේ වෙල්කම් සෙරමනි එකයි රෙජිස්ට්‍රේෂන් එකයි දෙකම ඉවරයි. අපි මේ ඉතින් වටයක් ගහනවා මේ කැම්පස් එකේ වටේ දැන හඳුර ගන්න තැන් ටික. මේ ඉතින් අපි බෝඩිමට යන පාර. එහෙනම් මෙතනින් vlog එක ඉවර කරනවා. ඉතින් ගයිස් ලයික් කරන්න, සබ්ස්ක්‍රයිබ් කරන්න, අනිවාර්යෙන් අමතක නොකර කමෙන්ට් කරන්න. අපේ යුනික් හොඳයි නම් ලස්සනයි නම් අනිවාර්යෙන් කමෙන්ට් එකක් දාන්න ගයිස්. බයි.